ஹாய் காய்ஸ், ரீசெண்டாக நான் தெப்பக்குளம் வர போயிருந்தேன். தெப்பக்குளத்தில் போய் ஃபுட் ஏரியாவில் போய் ஃபுட்டு சாப்பிட்டேன். என்ன ஃபுட்டு சாப்பிட்டோன்னு பார்க்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துட்டே வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் கைஸ், ரீசெண்டாக தெப்பக்குளம் வர போயிருந்தேன். தெப்பக்குளம் போயிட்டு ஃபுட் ஏரியா போகாமல் இருந்தேன். எப்படி விறுவிறுன்னு ஃபுட் ஏரியாவுக்கு போயிட்டேன் கைஸ். ஃபுட் ஏரியாவுக்கு போனால் ரைட்டு லெஃப்ட்டுன்னு எக்கச்சக்கமான ஃபுட் ஷாப்ஸு. சரி, நம்மளும் ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமே நான் பார்த்த கடை தான் இந்த ஸ்மோக் பிஸ்கட். நானும் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட இந்த ஸ்மோக் பிஸ்கட் ட்ரை பண்ணதில்லை கைஸ். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ணன்ட்ட போய் எவ்வளோன்னு கேட்டால் 50 ரூபான்னு டாப்பில் கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. ஓகேண்ணே ஒன்று போட்டு தாங்கண்டே. அண்ணன் டீ ஆத்துறாப்பில் நைட்ரஜன் கேஸை இங்கிட்டு ஆற்றி சூப்பராக போட்டு தந்தாப்பில் அதை கையில் கொடுத்தோன்னு தான் கைஸ் ஒரு சின்ன ஷாக்கு. என்னடான்னு கேட்குறீங்களா? நான் நிறையா ஸ்மோக் பிஸ்கட் வீடியோ பார்த்துருக்கேன். அதில் ஃபுல்லாக ஓரியோ பிஸ்கட் இதில் தான் கைஸ் ஸ்மோக் பிஸ்கட் தருவாங்க. ஆனால் இங்கே வித்தியாசமாக நபாட்டியில் கொடுக்குறாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நானும் அதை வாயில் மூக்கிலன்னு புகை விட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 50 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டீங்க, கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கொடுத்துருக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தால் இதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெப்பங்குளம் போனால் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹாய் காய்ஸ், ரீசெண்டாக தெப்பக்குளம் வந்திருந்தேன். தெப்பக்குளத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கல இந்த கடை என் கண்ணில் பட்டுச்சு கைஸ். என்ன கடைன்னு பார்க்குறீங்களா? இதான் கைஸ் போலி கடை. போலினா ரொட்டிக்குள்ளே ஸ்வீட் வச்சு தருவாங்க. ஸோ செம்மையாகவே இருக்கும் கைஸ். சரி, நம்ம இங்கே ட்ரை பண்ணலாமே. நான் அக்காட்ட எவ்வளோன்னு கேட்டேன். 10 ரூபான்ட்டாங்க. ஓகேக்கா 2 தாங்கன்னு 2 நானும் என் ஃப்ரெண்டும் வாங்கிட்டோம் கைஸ். 10 ரூபாய்க்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு. உள்ள தேங்காய் பூலாம் போட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் ஏற்கனவே தெப்பக்குளத்தில் ட்ரை பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெப்பக்குளம் போனால் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப். ஹாய் கைஸ், ரீசெண்டாக தெப்பக்குளத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கல இந்த கடை என் கண்ணில் பட்டுச்சு. என்ன கடைன்னு பார்க்குறீங்களா? இதான் கைஸ் அந்த கீ செயின்லலாம் பேர் எழுதி தருவாங்கல்ல. கீ செயின் அரிசிலலாம் பேர் எழுதி தருவாங்க. சரி, நானும் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்ம யாருக்கு வாங்குறது, நம்ம சும்மா பார்க்க தான் வந்தோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கல என் ஃப்ரெண்ட் அவங்க சிஸ்டருக்கு ஒன்று அரிசியில் பேர் எழுதி வாங்கினா. ஸோ சூப்பராகவே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மார்க்கரில் பேனா அரிசியில் எழுதி என்னென்னமோ பண்ணாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் கைஸ். 50 ரூபாய்க்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னடா சாக்லேட் அரிய மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு, இது எங்கடா இருக்குது அப்படி தானே கேஷ் யோசிங்க. நான் ரீசெண்டாக தெப்பக்குளம் போயிருக்கல இந்த கடைக்கு போயிருந்தேன். இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா சாக்கோ ஃபவுண்டைன். இது வந்து பெரிய மாலில் தான் கேஷ் கிடைக்கும். இப்போ தெப்பக்குளத்துலேயும் கொண்டு வந்திருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக டோனட் மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த சாக்லேட் வெண்ணிலாலாம் இது பண்ணி தருவாங்க. சூப்பராகவே இருக்கும். நான் மெனுவில் பார்த்து 2-3 இதை கேட்டேன். ஆனால் அது டைம் ஆனாட்ட இல்லையா என்னன்னு தெரியலை. டோனட் மட்டும் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரிண்ணே ஒரு சாக்லேட் டோனட் தாங்கண்ணே. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. 60 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஆவரேஜாக தான் கைஸ் இருந்துச்சு. நீங்கள் தெப்பக்குளம் போனால் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். வீடியோ வந்து லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தெப்பக்குளத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கல இந்த கடையை பார்த்தேன் கைஸ். என்ன கடைன்னு பார்க்குறீங்களா? இதான் கைஸ் அந்த புட்டு கடை. அதாவது கோதுமை புட்டு, கேப்பை புட்டு, அரிசி மாவு புட்டு, இந்த மாதிரி நிறையா புட்டு விற்பாங்க. ஸோ சூப்பராகவே இருக்கும் புட்டு. உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது கைஸ் புட்டு. ஸோ சரி, நம்மளும் வாங்கி சாப்பிட்லாமேங்கிறக அண்ணன்ட்ட போய் ஒரு கேப்பை புட்டு கேட்டேன். 20 ரூபா தான் கேப்பை புட்டு. ஓகே, ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டேன் கைஸ். வேறு லெவலில் இருந்துச்சு. ஆட்டு சக்கரை போட்டு தேங்காய் பூ போட்டு வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். நீங்கள் எங்கேயாச்சும் புட்டு கடை பார்த்தீங்கன்னா மறக்காமல் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது மம்பானையில் இளநியா? இது என்னடா புது கான்செப்டாக இருக்குது. நான் தெப்பக்குளத்தில் சுற்றிக்கல இந்த கடைக்கு போயிருந்தேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மம்பானையில் இளநி, மம்பானையில் ரோஸ் மில்க், மம்பானையில் ஃபலோடாங்கிற மாதிரி எல்லாமே மம்பானையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேண்ணே ஒரு ரோஸ் மில்க் தாங்கண்ணே. தம்பி டைம் ஆயிடுச்சு, ரோஸ் மில்க் இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. ஓகேண்ணே வேறு என்னென்ன இருக்குன்னு கேட்கல. இளநி மட்டும்தான் இருக்குன்றாப்புல. ஓகேண்ணே ஒரு இளநி தாங்கண்ணே. இளநியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா கைஸ். இளநி எப்போவுமே தண்ணியாக தான் இருக்கும். இங்கே வெள்ளையாக இருந்துச்சு. என்னென்னு கேட்கல. தம்பி அரைச்சிருவோம் தம்பி, அதனால் அப்படி இருக்குண்டாப்புல. 30 ரூபாய்க்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு கைஸ். நீங்கள் தெப்பக்குளம் போனால் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தெப்பக்குளத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கல இந்த கடை எங்கள்னு பட்டுச்சு. என்ன கடைன்னு பார்க்குறீங்களா? இதாங்க பானிபூரி, மசால் பூரி, பேல்பூரி, காளான்லாம் வைப்பாங்கல்ல அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்பு. சரி, நம்மளும் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்லாமேன்னு போய் பார்த்தா நூடுல்ஸு, ரைஸு, சிக்கன் 65லாம் வச்சுருக்காரு. சரிண்ணே நம்மளுக்கு ஒரு மசால் பூரி மட்டும் போடுங்கண்ணேன்னு சொல்லிட்டு நானும் தெப்பக்குளத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன் கைஸ். ஒரு வழியாக நம்ம கைக்கு மசால் பூரி வந்துச்சு. சரி, மசால் பூரி எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த பவுல் முழுக்க குழம்பு தெப்பக்குளத்தில் தண்ணி கிடக்கிற மாதிரி கிடக்குது கைஸ். ஓகே, ஒரு வாய் எடுத்து வைக்கலான்னு பார்த்தா அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆவரேஜாக தான் கைஸ் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா கைஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.